Hi friends, welcome to Tamilan Careers. இந்த வீடியோ என்ன பார்க்க போறோம்னா மெகா ஜாப் ஓப்பனிங்ஸ் இன் சென்னை பிரைவேட் ஜாப். சேலரி வந்து 15,000 to 25,000. குவாலிஃபிகேஷன் வந்து 12th டிப்ளமோ பிஇ பிடெக் அண்ட் எனி டிகிரி கேட்டிருக்காங்க. ஃப்ரெஷர்ஸ் அண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட்ஸ் கேன் அப்ளை. ஓகேங்களா? இது நம்ம சேனல் யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற ஒவ்வொரு ஜாப் லிங்க்கும் உங்களுக்கு அப்டேட் ஆகிட்டே இருக்கும். நம்ம இந்த வீடியோவில் இப்போ என்ன கம்பெனி ஜாப் ப்ரொஃபைல் வேக்கன்சி இருக்குன்னு நம்ம பார்த்துக்கலாம். இப்போ என்ன பார்த்தீங்கன்னா எம்ப்ளாயர் நேம் பார்த்தீங்கன்னா டேஃப் டிராக்டர்ஸ் ஃபார்ம் எக்யூப்மெண்ட் லிமிடெட். ஓகேங்களா? டெஸ்டினேஷன் வந்துட்டு நீம் ட்ரெயினி தான் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஜாப் நோட்டிஃபிகேஷன் வந்து 26/8/2020 அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் வந்து ஐடிஐ ஃபிட்டர் கேட்டிருக்காங்க. எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ஃப்ரெஷர்ஸ். ஓகேங்களா? சேலரி வந்து 14,000 rupees சொல்லியிருக்காங்க. ரெக்யர்ட் ஸ்கில்ஸ் பார்த்தீங்கன்னா ப்ரொடக்ஷன் ஸ்கில்ஸ், குவாலிட்டி ஸ்கில்ஸ், ஃபிட்டர் ஸ்கில்ஸ். ஓகேங்களா? ஹெச்ஆர் கான்டாக்ட் நம்பர் வந்து 9176731767. ஓகேங்களா? எம்ப்ளாயர் மெயில் ஐடி கொடுக்கலாம், அதனால் நீங்கள் த்ரூ மொபைல்லே கான்டாக்ட் பண்ணிக்கலாம். நம்பர் ஆஃப் ஜாப் வேகன்சிஸ் பார்த்தீங்கன்னா 5 ஜாப் வேகன்சிஸ் சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? இந்த கம்பெனி வந்து நீங்கள் மார்னிங் 10 o'clock to ஈவினிங் 5 o'clock வரைக்கும் கான்டாக்ட் பண்ணிக்கலாம். இந்த ஜாப் ப்ரொஃபைல் பற்றி நீங்கள் டீட்டெயில் கலெக்ட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ. தமிழன்.